ගරු මුලසුනේ මන්ත්‍රීතුමනි අද පෝට් සිටි කමිෂන පිළිබඳ රෙගුලාසි පිළිබඳව විවාද කරනවා අපි දන්නවා මේ රටේ බංගලොත්භාවයෙන් පසුව රට ගොඩනැගීමේදී අපිට විශේෂයෙන්ම විදේශ ආයෝජන ලබා ගැනීම ප්‍රධානම දෙයක් වෙනවා මේ විදේශ ආයෝජන ලබා ගැනීමේදී අපිට ප්‍රධානම තනක් කැටියට ප්‍රධානම ව්‍යාපෘතියක් කැටියට මේ පෝට් සිටි ව්‍යාපෘතිය තියෙනවා මේ පෝට් සිටි ව්‍යාපෘතිය අපි දකිනවා දිගින් දිගටම ඇදීගෙන යන එක අපි හිතනවා රට තුල තියෙන තත්ත්වය තමයි විදේශ ආයෝජනය ලබා ගැනීමට තියෙන අවස්ථාව ඇති කරන්නේ දැන් අද වෙනකොට මේ රටේ මීළඟ ජනාධිපතිවරණය ගැන කතා කරනවා මේ ජනාධිපතිවරණය කතා කරනකොට රට තුල ජාතිවාදය රට තුල ආගම්වාදය අවසන ක්‍රියාවලියත් ඒත් එක්කම එනවා ඒ කුමන්ත්‍රණයත් ඒත් එක්කම එනවා එක පැත්තකින් ජනාධිපතිවරයා 13 13 ප්ලස් කරලා මේ ප්‍රශ්නයක් අවසනකොට අනිත් පැත්තෙන් අපි දකිනවා කුරුන්දන් සිවාලයද කුරුන්දන් විහාරයද කියන ආගමික ප්‍රශ්නයක් ආගමික ගැටුමක් උතුරේ ඇති කරනවා අනිත් පැත්තෙන් අපි ගත්තාම නැගෙනහිරෙන් ගත්තාම මයිල නැගෙනහිරෙන් ගත්තාම මයිලත්මඩු ඒ වගේම මාදවණයි කියන ප්‍රදේශවල සර්ව ආගමික නායකයන් ගිය තනක් ඒ සර්ව ආගමික නායකයන්ටවත් ආරක්ෂාවක් නැති ආගමික ප්‍රශ්නයක් ඒ නැගෙනහිරෙන් ඇති කරනවා ඒ නැගෙනහිරේම වෙනකොට මධ්‍යම කඳුකරයේ මාතලේ අපි දැක්කා රත්වත්ත ඒ වත්තේදී අපි දැක්කා 83 ජූලි කෝලාලය වගේ මේ අහිංසක දුප්පත් වතුකරයේ ඉන්න ජනතාවගේ ඒ නිවස කඩා දාලා දූදරුව ඇදලා දාලා එළියට දාන තත්ත්වයක් අපි දැක්කා ඉතින් මේ වටා අපිට පෑදිලිව දෙයක් පේනවා අපිට ජාතිවාදය ආගම්වාදය අවසමින් මේ රට තුල කුමන්ත්‍රණයක් සිද්ධ වෙනවා කියන එක අපිට තේරෙනවා ඒ කියන්නේ මේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදය පිළිබඳ ප්‍රශ්නයක් තියෙනවා ඒ පමණක් නෙවෙයි ආණ්ඩුවේ වගකීම යුතු මේ മന്ത്രിවරයෙක් ඊයේ වෙනකොට කියනවා සිරියාවේ පුහුණුව ලැබපු ISIS තස්ත්‍රවාදියෝ මේ රට තුල ඉන්නවා කියන ප්‍රකාශයක් පත් කරනවා දැන් අපි ආන්නේ මේ වගේ ප්‍රකාශයක් කරනකොට ආයෝජන පිළිබඳ අමත්තුමා මේ වගේ ප්‍රකාශයක් කරනකොට ආයෝජිකයෝ මේ රටට එයිද මේ රටට සංචාරක වෙයිද මේ සංචාරක කර්මාන්තයට මොකද වෙන්නේ ඈ ඒ වගේම ඉන්දියානු බුද්ධියංශය කියනවා මේ කුරුන්දන් සිව කුරුන්දන් මේ මේ විහාරය පිළිබඳ ප්‍රශ්නයේදී ඉන්දියානු බුද්ධියංශය දන්වලා තියනවා ජාතිවාදී කෝලාලයක් ඇතිවීමේ ප්‍රවණතාවයක් තියෙනවා කියන අඟවලා තියනවා මේ ශ්‍රී ලංකාවේ බුද්ධියංශයට අඟවලා තියනවා ඉන්දියානු බුද්ධියංශයෙන් එතකොට මෙවැනි අස්ථාවර තත්වයකදී මේ ආයෝජන විදේශ ආයෝජන ලබා ගන්න පුළුවන්ද මෙවැනි තත්වයකදී අපිට සංචාර කර්මාන්තයේ ගොඩනගන්න පුළුවන්ද තාම අපි බංගලොත්භාවයෙන් උඩට ගිහිල්ලා නැහැ අපේ රටේ වාර්ෂිකව අපිට ගෙවන්න තියෙන විදේශ ණය ප්‍රමාණය වාර්ෂිකව ඩොලර් මිලියන 4200ක් විතර වෙනවා මේ පෞගිය කාලයේදී ආසන්නවම පෞගිය කාලයේදී බංග්ලාදේශයෙන් ලබාගත්තු මිලියන 200 මිලියන 50ක් විතරයි ගෙවලා තියෙන්නේ. ඒ කියන්නේ බංගලොත්භාවයෙන්වත් තාම උඩට ඇවිල්ලා නැහැ. මෙවැනි තත්ත්වයකදී මේ බලය ලබා ගැනීම සඳහා ඊගාව මේ ජනාධිපතිවරණය සඳහා මේ ජාතිවාදී ආගම්වාදී අවුස්සලා රට තුල අස්ථාවරත්වය ඇති කරලා මෙවැනි කුමන්ත්‍රණ කිරීමේදී මේ රට කොහෙටද යන්නේ කියන ප්‍රශ්නය අපිට මතුවෙනවා. ඒ වගේම අපි කියන්න ඕන ආයෝජනය කියන්නේ අපේ වත්කම් විකුණන එක නෙවෙයි. දැන් රාජ්‍ය අමාත්‍යවරයෙක් කියනවා මේ වරායේ අක්කර 13ක් විකුණලා තියෙනවා නැත්නම් ලීස් එකට දීලා තියෙනවා. ඒ පිළිබඳව ටෙන්ඩරයක් කෝල් කරලා නැහැ. අයි චැනල් එක විකුණනවා ටෙන්ඩරයක් කෝල් කරලා නැහැ. මෙවැනි රටේ සම්පත් විකිණීම නෙවෙයි ආයෝජන ලබා ගැනීම කියන එක. ඉතින් රට ස්ථාවර තත්ත්වයකට ගේන්න වෙලා තියෙනවා. විශේෂමාග ඉන්ද්‍රින්ද පෝට් සිටි තොඩර් භාග පේසගෙන්ර පොදේ
நாங்கள் இந்த போஸ்டிட்டி பிரதானமான இலங்கைக்குரிய வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டு தருகின்ற ஒரு ஒரு திட்டமாக காணப்படுகின்றது. அந்த திட்டம் வெற்றியளிக்க வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டிலே ஜனநாயகம் நிலைப்படுத்தப்பட வேண்டும், நாட்டின் அரசியல் ஸ்திரத்தன்மை ஏற்பட வேண்டும், அத்தகைய ஒரு நகர்வு மேற்கொள்ளப்பட வேண்டும். ஆனால் இன்று எங்களுக்கு தெரிகின்றது, ஜனாதிபதி தேர்தல் ஒன்று முன்வர இருக்கின்றது. அந்த முன்வர இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலோடு இந்த நாட்டிலே இனவாதத்தை, இந்த நாட்டிலே மதவாதத்தை தூண்டுகின்ற வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பது எங்களுக்கு தெரிவதாக காணப்படுகின்றது. குறிப்பாக நாங்கள் இந்த குருந்தன்மலையினுடைய சிவாலயமா விகாரையா என்ற மத இன மோதலை வடக்கிலே தோற்றுவித்திருக்கின்றார்கள். மறுபுறமாக கிழக்கிலே நாங்கள் எடுக்கின்ற போது மயிலத்மடு மாதவனை பிரதேசத்திலே சர்வமத தலைவர்கள் அங்கே இருக்கின்ற நிலைமைகளை பார்க்க முடியாத வகையிலே அங்கே மத தலைவர்களிடையிலே மக்களிடையிலே அந்த இனமத தூண்டுதலை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இங்கு மத்திய மலை நாட்டின் மாத்தலையிலே இரத்தத்து தோட்டத்திலே இருக்கக்கூடிய தோட்ட தொழிலாளர்கள் தற்காலிக குடியிருப்பிலே இருக்கக்கூடிய அந்த தோட்ட தொழிலாளர்களினுடைய அந்த தற்காலிக குடியிருப்புகள் 83 கலவரம் போல உடைத்தெறிகின்ற நிலைமை இருக்கின்றது. அவை இவை அனைத்துக்குள்ளும் இந்த அரசாங்கத்தினுடைய தந்திரம் இருக்கின்றது, இந்த அரசாங்கத்தினுடைய சூழ்ச்சி இருக்கின்றது. அடுத்த தேர்தலுக்காக இந்த அரசாங்கமானது மக்கள் மத்தியிலே இனமதவாதத்தை தூண்டுவிக்கின்ற ஒரு அடிப்படையை செய்து கொண்டிருக்கின்றது. நேற்றைய நாள் ஆகின்ற போது இங்கே இருக்கின்ற அரசாங்கத்தினுடைய பிரதானமான அரசாங்கத்தினுடைய பிரதிநிதி ஒருவர் குறிப்பிடுகின்றார், இந்த நாட்டிலே சிரியாவிலே பயிற்சி பெற்ற ISIS பயங்கரவாதிகள் இருக்கின்றார்கள், அவை நாட்டுக்கு அச்சுறுத்தல் இருக்கின்றது, எந்த நேரத்திலும் ஒரு குண்டு வெடிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்ற கருத்தை அரசாங்கத்திலே இருந்து முன்வைக்கின்றார்கள். அவ்வாறான ஒரு சூழலிலே இந்த நாட்டுக்கு சுற்றுலா பயணிகள் வருவார்களா, சுற்றுலாத்துறையை முன்னேற்ற முடியுமா, அவ்வாறான ஒரு நிலையிலே இந்த நாட்டுக்கு முதலீட்டாளர்கள் வருவார்களா, இந்த நாட்டை முன்னேற்ற முடியுமா என்ற கேள்வியை நாங்கள் எழுப்ப வேண்டியிருக்கின்றது. அவே அரச பலத்தை வைத்துக் கொள்வதற்காக, மக்களது வாக்குகளை பெறுவதற்காக இந்த நாட்டை வங்குரோத்து நிலைக்கு கொண்டு சென்றவர்கள், அந்த வங்குரோத்து நிலையிலிருந்து இன்னும் மீளாது மக்கள் வாழ முடியாத சூழலிலே தள்ளாடி கொண்டிருக்கின்ற போது இந்த துச்சமான இந்த கீழ்த்தரமான செயற்பாடுகளை முன்னெடுப்பதன் மூலம் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்குரிய வேலையை முன்னெடுப்பதாக அவர்களுடைய செயற்பாடுகள் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்திய புலனாய்வுத்துறை சொல்லுகின்றது, இந்த குருந்தன்மலை விவகாரத்தை வைத்து இந்த நாட்டுக்குள் ஒரு இனக்கலவரம் தோன்றுவதற்குரிய நிலைமைகள் இருக்கின்றது என்று இலங்கை புலனாய்வுக்கு அறிவித்திருக்கின்றது. அவை இது ஒரு மிக பயங்கரமான நிலைமை. அவை இந்த நிலைமை தொடர்பாக அரசாங்கத்திலே இருக்கக்கூடிய கூறியவர்கள் இந்த அரசாங்கத்திலே இருக்கக்கூடியவர்கள் பொறுப்பு கூறிய பிரதமராக, இந்த சபையின் பிரதிநிதியாக அல்லது பாதுகாப்பு அமைச்சராக இந்த விவகாரம் தொடர்பாக எந்த அறிவிப்பையும் செய்வதாக இல்லை. ஆகவே நாங்கள் மீண்டும் இந்த அரசாங்கத்துக்கு சொல்லுகின்றோம், அரச பலத்தை காத்துக்கொள்வதற்கு, வாக்குகளை பெறுவதற்கு, அடுத்த ஆட்சியை அமைப்பதற்காக மக்களை பலிகடாவாக்க வேண்டாம் என்பதை கோரி நிறுத்துகிறேன். நன்றி. தேங்க்யூ.